அனைவருக்கும் வணக்கம். புத்தர் இணைய வழி பயிற்சி மையத்திலிருந்து நான் உங்கள் கார்த்திகேயன். ஸோ இன்னைக்கு நம்ம டெஸ்ட்டில் நடந்த ஏரியா அண்ட் வால்யூம் டெஸ்ட் நடத்துகிறோம். அதில் வால்யூம் தனி டாப்பிக்காகவும் ஏரியா தனி டாப்பிக்காகவும் நடத்தும். ஸோ இதில் கன அளவு அந்த பகுதியிலேருந்து ஒரு 5 சம்மை எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வடிவில் கொடுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ப்ராப்ளம் பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளுடைய சேனலை பற்றி சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாமே புத்தா அகாடமியினுடைய குரூப் 2 டெஸ்ட் பேட்சில் நடந்த டெஸ்ட் சம்ஸு. ஸோ அதுதான் இங்கே நம்ம எக்ஸ்பிளனேஷன் பண்ண போகிறோம். சரி, find the number of bricks each measuring 24 cm, 12 cm into 8 cm required to construct a wall of 24 meter long, 8 meter height and 60 cm if 10% of the wall is filled with mortar. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு செங்கல் அதனுடைய நீளம் அகலம் உயரத்தை கொடுத்துட்டாங்க. அது மாதிரி ஒரு செவுற்றினுடைய நீளம் அகலம் உயரத்தை கொடுத்துட்டாங்க. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த ஃபர்ஸ்ட் அளவுகள் எல்லாமே சென்டிமீட்டரில் இருக்குது, செகண்ட் அளவுகள் எல்லாமே என்னது மீட்டரில் இருக்குது. ஸோ அவங்க கொஷினில் சென்டிமீட்டரில் கேட்குறாங்களா மீட்டரில் கேட்குறாங்களான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றணும். சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பாருங்கள். ஸோ எல்லாத்தையும் என்ன பண்ணியிருக்காங்க, சென்டிமீட்டரை மாற்றிருக்காங்க. ஓகேவா? ஸோ 2400 ஃபர்ஸ்ட் எடுத்துனே சுவற்றின் கன அளவு நான் எடுத்துக்கிறேன். ஸோ சுவற்றினுடைய கன அளவு நான் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கும். 2400 into 800 into 60 சென்டிமீட்டர் கியூப். ஓகேவா? கியூபிக் சென்டிமீட்டர் தான், சென்டிமீட்டர் கியூப் ரெண்டுமே ஒன்று தான். அதுக்கப்புறம் செங்கற்களினுடைய கன அளவு, செங்கற்களுடைய மொத்த கன அளவு அப்படிங்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த செவுத்துல அந்த இதில் பார்த்தீங்கன்னா 90%. அப்போ 90% ஆஃப் த வால். ஸோ அப்போ இந்த வால் அப்படிங்கிறது இதுதான். ஸோ சுவற்றினுடைய கன அளவு இதுதான் 2440. இதை சிம்பிளிஃபை பண்ணி போகிறதுனால போட்டுக்கலாம். நான் இதை போடலை, ஏன் போடல அப்படின்னா, நான் லாஸ்ட்டாக சிம்பிளிஃபை பண்ணிப்பேன், அதனால் நான் அப்படியே வச்சுக்கிறேன். ஓகேவா? சரி, இதில் என்னது 90% ஆஃப் த வால்யூம். அப்போ இதில் 90% நான் எடுக்கிறேன். ஸோ 90/100 into 2400 into 800 into 60. ஓகேவா? இது அந்த பிரிக்ஸ்னால் அந்த செங்கல் எவ்வளோ செங்கல் மொத்தமாக எடுக்கிறோமோ அதுதான். ஓகேவா? சரி, இப்போது த வால்யூம் ஆஃப் 1 bricks. அப்போ ஒரு செங்கற்களின் கன அளவு அப்படிங்கிறது என்னவா இருக்குது அப்படின்னா 24 into 12 into 8 cubic centimeter. ஓகேவா? இதுதான். அப்போது தேவைப்படும் செங்கற்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னா ஏரியா டிவைடட் பை த வால்யூம் ஆஃப் 1 bricks. ஓகேவா? ஸோ அப்போ ஏரியா டிவைடட் பை வால்யூம் ஆஃப் 1 bricks போடுறோம். ஸோ அப்படி நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஓகேவா? ஸோ இதான் ஆன்சர். ஸோ இப்படி தான் இதை போடணும். ஸோ ரெக்வயர் ஏரியா டிவைடட் பை த வால்யூம் ஆஃப் 1 bricks. சரி, செகண்ட் ப்ராப்ளம் போகலாங்களா? ஸோ இது நம்ம எல்லா ப்ராப்ளமும் எடுத்து டிஸ்கஸ் பண்ணல, குறிப்பிட்ட ப்ராப்ளம் மட்டும்தான் நம்ம எடுத்து டிஸ்கஸ் பண்ணுறோம். மொத்தமாக 25 ப்ராப்ளம் வச்சுருந்தோம். ஸோ இது குரூப் 2 அண்ட் குரூப் 1 பேட்டர்னுக்காக வச்ச டெஸ்ட் இது. ஓகேவா? ஸோ அதில் கேட்ட ஒரு ப்ராப்ளம் தான் இது. இப்போ நம்ம சரி, இப்போ அடுத்த ப்ராப்ளம் பாருங்கள். if the each edges of the cube increase by 50%, find the percentage increase in its total surface area. இப்போ இந்த ப்ராப்ளத்தை பொறுத்தளவு நம்ம என்ன பண்ணோம்னா, ஏரியா வால்யூமை கொடுக்கும்போது அவங்க என்ன கேட்குறாங்களோ அதனுடைய ஃபார்முலா ஃபர்ஸ்ட் எடுத்து நம்ம மனசில் வரணும். ஓகேவா? சரி, அந்த ஃபார்முலாஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு கனசதுரத்தின் பக்க அளவுகள் 50% உயர்த்தப்படுகிறது எனில் மொத்த புறப்பரப்பு எத்தனை சதவீதம் உயரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதை நம்ம எத்தனை சதவீதம் உயரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இதை ஃபர்ஸ்ட் வச்சு நான் சொன்ன மாதிரி ஃபார்முலா ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா அதுக்கான ஃபார்முலா 6a² ஸ்கொயர் யூனிட்ஸ். இதை நான் என்ன பண்ணிக்கிறேன், 100 யூனிட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறேன். ஓகேவா? சொல்றது புரியுதுங்களா? இது என்ன பண்ணுறேன், நான் 100 யூனிட்னு எடுத்துக்கிறேன். ஸோ 100 இன்ட்டு இதில் எத்தனை சதவீதம் உயருது, இந்த a² தான் உயரும். ஏங்கிறது என்னது, பக்க அளவுகள். ஓகேவா? ஸோ அந்த a² உயரும். அப்போ 150/100 இன்ட்டு 150/100 அப்போ 225. ஸோ இதுக்கான டிஃபரன்ஸ் எவ்வளோ வருது, 125. அப்போ டிஃபரன்ஸ் எவ்வளோ வருது, 125. அப்போ 125% என்னது, உயரும் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா தான் 125% உயரும். சொல்றது புரியுதுங்களா? சரி, நெக்ஸ்ட் ப்ராப்ளம் போகலாம். ஏதாவது சம்ஸ் புரியாதவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் அதுக்கான விளக்கத்தை தரேன். நம்ம அகாடமியுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. ஸோ இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணா கூட உங்களுக்கான அந்த இதை நம்ம என்ன பண்ணலாம், சொல்லலாம். ஓகேவா? அடுத்த சம். த ரேடியஸ் ஆஃப் த ஸ்பெரிக்கல் பால் இன்க்ரீஸ்டு ஃப்ரம் 12 cm to 16 cm as air being pumped into it. Find the ratio of the surface area of the balloon in the two cases. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஸ்பெரிக்கல் பால் இருக்கு, அது சாதாரணமாக இருக்கும்போது
12 சென்டிமீட்டர் ஆரத்தை கொண்டதா இருக்கு. அதை வந்து அது உள்ளார வந்து காற்றை நிரப்பி பெருசாக்குறாங்க. ஸோ அப்படி காற்றை நிரப்பி பெருசாக்கும் போது அது என்னவாகுது, 16 சென்டிமீட்டரா உயருது அதனுடைய ஆரம். ஓகேவா, பலூனை ஊதும் போது என்ன ஆகும், பெருசாகும். ஸோ அதனுடைய ஆரம் உயரும். ஸோ இந்த 12 சென்டிமீட்டர் 16 சென்டிமீட்டர் இருக்கு இல்லையா, இந்த இரண்டு நிலைகளிலும் அதனுடைய சர்ஃபேஸ் ஏரியா, ஓகேவா, புறப்பரப்பு இருக்கு இல்லையா, அதனுடைய புறப்பரப்புடைய விகிதங்கள் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. ஸோ என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இங்கே பார்த்துருவோம் பாருங்க. லெட் R1 and R2 be the radii of the balloons. R1 மற்றும் R2 என்பன அந்த வழிக்கூண்டுகளின் ஆரங்கள் என்க. ஓகேவா, அந்த வழிக்கூண்டுகள்னு இங்கே எதில் போட்டிருக்காங்க, நம்ம கோலங்கள் அப்படின்னு சொல்லி வந்து இது எடுத்துப்போம். ஸோ அவங்க கொடுத்துருக்கிறது என்னது, R1 R2 நம்ம எடுத்துக்கிறோம். 12/6. இது நான் சிம்பிளிஃபை பண்ணுறேன். எனக்கு என்ன கிடைக்குது, 3/4 கிடைக்குது. அப்போ டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா ஆஃப் பலூன் ஸ்பியர் ஸ்பேஸில் இருக்குது. அதுக்கான ஃபார்முலா வந்து πr². இங்கே வந்து ரெண்டுமே ஸ்பியர் ஷேப் தான் வருது. அதனால என்ன பண்ணுறேன், R1 R2 நான் இங்கேயே எடுத்துக்கிறேன். ஸோ ஓகேவா, ஸோ இந்த 4 கேன்சல் ஆகிடும், பையும் கேன்சல் ஆகிடும். R1ஓட வேல்யூ R2ஓட வேல்யூ போட்டு நான் ஸ்கொயர் பண்ணுறேன். நமக்கு என்ன கிடைக்குது, 19/16 கிடைக்குது. ஸோ புறப்பரப்புகளின் விகிதம் அப்படிங்கிறது என்னவா இருக்கும், 9/16 விகிதம். ஓகேங்களா, ஸோ இந்த விகிதம் தான் இது வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம குரூப் 2 மற்றும் குரூப் 1க்கான டெஸ்ட் பேஜில் கேட்ட சம்ஸு. ஸோ அதுலேருந்து சில சம்ஸை எடுத்து தான் நம்ம வந்து இங்கே வீடியோ வடிவில் போடுறோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா குரூப் 4க்கான பேட்ச் வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு, அட்மிஷன் போயிட்டுருக்கு. ஸோ விருப்பம் உள்ளவர்கள் என்ன பண்ணுங்கள், இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ மிக குறைந்த கட்டணம் தான் வந்து வசூலிக்கிறாங்க புத்தா இணைய வழி பயிற்சி மையம். ஓகேவா, சரி அடுத்த இது போகலாம். எ ஸ்விம்மிங் பூல் of 9 meter wide, 12 meter long and 1 meter deep on the shallow side and 4 meter deep on the deeper side. சரி, in its volume என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கு. அந்த ஸ்விம்மிங் பூல்ல வந்து லென்த் பிரெத் ஹைட் கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு விஷயம் வந்து முக்கியமா கொடுத்துருக்காங்க, ஹைட் அப்படிங்கிறது அந்த டெப்த்துங்கிறது ஹைட்டு நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். ஓகேவா, நீளம் அகலம் நீளம் உயரம். சரி, இந்த உயரம் அப்படிங்கிறது அந்த நீச்சல் குளத்தினுடைய ஆழம் அப்படிங்கிறது சின்ன பசங்க விளையாடுறதுக்காக ஒரு பகுதியில் வந்து கொஞ்சம் மேடாக போட்டிருப்பாங்க. பெரியவங்க இது பண்ணுறதுக்காக பின்னாடிலாம் வந்து என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் வந்து டீப்பாக போட்டிருப்பாங்க. ஸோ அது மாதிரி வரையப்பட்ட ஒரு ஸ்விம்மிங் பூலில் நீளம் அகலம் இதெல்லாம் கொடுத்துட்டு இதனுடைய கனளவு, அப்போ கனளவு எவ்வளோ அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு இப்போ பாருங்க, அந்த உயரம் அப்படிங்கிறது இதுவாக இருக்கும். சரி, அப்போ வந்து அப்படின்னு வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சில இது வந்து ரவுண்டாக இருக்கும், சில வந்து இதாக இருக்கும். இது ரவுண்ட் ஷேப்பில் இல்லை, ஏன்னா 3 அளவுகள் கொடுத்துருக்காங்க. ரவுண்டுக்கு வந்து 2 அளவுகள் மட்டும்தான் கொடுப்பாங்க. அதுவும் 2 அளவுக்கு கூட இல்லை, ஒரே ஒரு அளவு தான் கொடுப்பாங்க, ஆரம் மட்டும்தான் கொடுப்பாங்க. அப்போ இது கண்டிப்பாக என்னது, இந்த நீச்சல் குளம் ரவுண்ட் ஷேப்பில் இல்லை அப்படின்னு நம்மளே புரிஞ்சிக்க வேண்டியதான். சரி, ஸோ அப்போ இது வந்து ஒரு செவ்வக வடிவில் இருக்குது. ஸோ செவ்வகம் அப்படிங்கிறது அது வந்து 3 டைமென்ஷனாக மாறும்போது லென்த் பிரெத் ஹைட்டாக வந்து வரும். ஓகேவா, சரி, இதுக்கு எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. இந்த வால்யூம் ஆஃப் த ஸ்விம்மிங் பூல், நீச்சல் குளத்தின் கனளம், லென்த் பிரெத் ஹைட். ஓகேவா, கியூபிக் யூனிட்ஸ். ஸோ இங்கே வந்து எல் வந்து 9 மீட்டர் கொடுத்துருக்காங்க, பி வந்து 12 மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஹெச் வந்து இங்கே கொடுக்கல. ஏன் கொடுக்கல, ஆழமான சைடில் ஒன்றும் இதுலேயும் ஒன்று இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுறேன், 2த்தையும் கூட்டி 2ஆல் டிவைட் பண்ணிக்கிறேன். ஓகேவா, காமனாக எடுத்துக்கிறேன். 2த்தையும் கூட்டி நான் 2ஆல் டிவைட் பண்ணிக்கிறேன். ஸோ லென்த்தோட வேல்யூ 9, பிரெத்தோட வேல்யூ 12, ஹைட் அப்படிங்கிறது 2த்தையும் கூட்டி 2ஆல் வகுக்கிறேன். ஸோ 1 + 4 டிவைடட் பை 2. ஸோ எல்லாத்தையும் போட்டு சிம்பிளிஃபை பண்ணால் எனக்கு என்ன கிடைக்குது, ஆன்சர் 270 மீட்டர் கியூப் அப்படிங்கிற ஆன்சர் கிடைக்குது. சொல்கிறது புரியுதுங்களா? கனளவு பொறுத்தளவு யூனிட்ஸ் எப்பயுமே எதில் வரும், கியூபிக் யூனிட்ஸில் வரும். ஓகேவா, பரப்பளவு பொறுத்தளவு என்னது, மீட்டர் ஸ்கொயரில் வரும். ஓகேவா, சுற்றளவு பொறுத்தளவு என்னது, மீட்டரில் வரும். ஸோ இதெல்லாம் வந்து பேசிக்கான விஷயம். ஸோ அடுத்தது நம்ம வந்து ப்ராப்ளத்துக்கு போகலாம். அடுத்த ப்ராப்ளத்துக்கு, 2 identical cube of size 7 cm joint end to end. Find the lateral surface area of the new resulting cuboid. 7 பக்க அளவுடைய ஒரே மாதிரியான இரு கனசதுரங்கள் ஒன்றுடன் ஒன்று பக்கவாட்டில் இணைக்கப்படும் பொழுது கிடைக்கும் புதிய கனச்செவ்வை காண்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி இருக்கும் அந்த ஷேப் அப்படின்னு சொல்லி நான் ஃபர்ஸ்ட் காமிக்கிறேன். ஸோ இப்படி தான் வந்து இணைச்சிருக்காங்க. ஓகேவா, இது ஒரு இது ஒன்று. ஸோ இந்த 2 ஷேப்பை இப்படி இணைக்கும் போது இந்த லென்த் இருக்கு இல்லையா, இது வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓகேவா, அப்போ லென்த் இன்க்ரீஸ் ஆகும், பிரெத் ஹைட்டு. ஸோ லென்த்து பிரெத்து ஹைட்டு. ஸோ பிரெத்து ஹைட்டு வந்து எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது. அப்போ லென்த்து மட்டும்தான் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறோம். ஓகேவா, இந்த ஷேப்பில் தான் வந்து என்ன ஆகும், இன்க்ரீஸ் ஆகும். ஸோ பாருங்கள் அடுத்தது. ஓகே, அப்போ அந்த கனச்சதுரத்தினுடைய பக்க அளவுகள் வந்து 7 சென்டிமீட்டர். இது வந்து என்னது, லென்த்து பிரெத்து இன்ட்டு ஹைட்டு அப்படின்னு மாறிடுது. ஓகேவா, நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஏன் இந்த இடத்துல வந்து லென்த்து பிரெத்து ஹைட்டு அப்படின்னு சொல்லி மாறுது அப்படின்னா, 2 சதுரங்களை வந்து ஒன்றா இணைக்கிறாங்க. ஓகேவா, ஒரு சதுரம் இங்கே ஒரு சதுரம். ஸோ ஒன்றா இணைக்கும் போது அந்த சதுரத்தினுடைய
அந்த ஷேப் வந்து என்னவா மாறுது, செவ்வகமாக மாறுது. ஓகேவா? ஸோ அதனால தான் வந்து என்ன பண்ணுறாங்க இந்த இடத்துல கொஸ்டினில், எனில் ஃபைண்ட் த லேட்டர் சர்ஃபேஸ் ஏரியா ஆஃப் நியூ ரிசல்ட்டிங் கியூபாய்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல கியூப்னு கொடுத்துருக்காங்க, இந்த இடத்துல கியூபாய்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து என்ன பண்ண தேவையில்ல, கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. ஓகேவா? ஸோ இந்த உருவங்களை ஒன்றா இணைக்கும் போது அது என்னவா மாறிடுது, கியூபாய்டாக மாறிடுது. சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ அந்த உருவங்களை ஒன்றா இணைச்சா கியூபாய்டாக மாறுது. ஸோ அதனுடைய இதுதான் வந்து கேட்குறாங்க. ஸோ இங்கே பாருங்கள், கனசதுரத்தின் பக்க அளவு 7 சென்டிமீட்டர். ஸோ புதிய கன செவ்வகத்தின் நீளம் 7 + 7 தட் இஸ் ஈக்குவல் டு 14 சென்டிமீட்டர். பிரெத்து, ஓகேவா, இது வந்து என்னவா இருக்கு, 7 சென்டிமீட்டரா இருக்கு. ஹைட்டு, பிரெத் ஹைட்டு மாறலன்னு நான் முன்னாடியே வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஸோ இதில் ஹைட்டு மட்டும்தான் வந்து டிஃபர் ஆகுது. ஹைட் வந்து என்னது 14 மாறிடுது. சரி, லென்த் மட்டும்தான் மாறுது. அப்போ லென்த்துங்கிறது எவ்வளோ மாறுது, 14 மாறுது. ஸோ லேட்டர் சர்ஃபேஸ் ஏரியா இதனுடைய பக்கப்பரவுக்கு ஃபார்முலா 2h × L+B, அதுதான் இவங்க போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பரப்பு அப்படின்னு வரதாலே நம்ம என்ன பண்ணோம், ஸ்கொயர் யூனிட்ஸ் வந்து யூனிட்ஸ் எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ எல்லா வேல்யூ இங்கே நான் சப்ஸ்டிட் பண்ணுறேன். எனக்கு என்ன கிடைக்குது ஆன்சர், 294 சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி வந்து கிடைக்குது. ஓகேவா? சரி, ஓகே. ஸோ இது வந்து நம்ம புத்தா அகாடமி நடத்த அந்த டெஸ்ட்டில் நடந்த கொஷின்ஸு, அதில் சில கொஷின்ஸை எடுத்து நம்ம இங்கே வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து குரூப் 4க்கான டெஸ்ட் பேட்ச் வந்து நடத்திட்டு இருக்கு. ஸோ அது ஜாயின் பண்ணணுன்னு விரும்புவவங்க இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அதை ஜாயின் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ டு எவ்ரி ஒன். ஸோ இந்த நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். ஓகே, தேங்க்யூ.